ஹலோ கைஸ், ஐ எம் அருண். ஜெர்மனியில் உள்ள லேபரட்டரியில் சயின்டிஸ்ட் ஒரு சிறிய அளவுள்ள மீன், அதாவது நமது விரல் நுனி அளவில் இருக்கும் ஒரு சிறிய அளவுள்ள மீனை சயின்டிஸ்ட் ரிசர்ச் பண்ணுறாங்க. ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறப்ப அந்த சிறிய அளவுள்ள மீன் அதிகமான சத்தத்தை அதிகமான சவுண்டை வெளிப்படுத்துது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதோட சவுண்ட் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு துப்பாக்கி எடுத்து சுட்டால் எந்த அளவு சவுண்ட் இருக்கும், அதாவது ஒரு கன் எடுத்து ஷூட் பண்ணால் எந்த அளவு சவுண்ட் இருக்கும், அந்த அளவு சவுண்டை நமது விரல் நுனி அளவுல இருக்கும் ஒரு மீன், ஒரு சிறிய அளவுள்ள மீன் அந்த அளவு சவுண்டை வெளிப்படுத்துது அப்படின்ட்டு சயின்டிஸ்ட் இப்போ ரீசெண்டாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த மாதிரி புது புது அப்டேட்டை நீங்கள் பார்ப்போம்னா மறக்காம இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ உங்கள் டீட்டெயிலாக பார்ப்போம். டெல்லியில் உள்ள சாரிட்டி யூனிவர்சிட்டி சயின்டிஸ்ட் ஜெர்மனி லேபரட்டரியில் டேனியனில்லா செரிப்ரம் ஃபிஷ்ஷை அவங்க ஆய்வு பண்ணுறாங்க, ஸ்டடி பண்ணுறாங்க. இந்த ஃபிஷ் இதோட சைஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டேனியனில்லா செரிப்ரம் இந்த ஃபிஷ் 12 மில்லிமீட்டர் சைஸ் கொண்டுள்ளது. அதாவது நமது விரல் நுனி அளவுல தான் இந்த டேனியனில்லா செரிப்ரம் இந்த மீன் இதோட சைஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஃபிஷ் டிரான்ஸ்பரண்ட் உடலமைப்பை கொண்டுள்ளது. அதாவது கண்ணாடி போன்ற உடலமைப்பை இந்த ஃபிஷ் கொண்டுள்ளது. கண்ணாடி போன்ற உடலமைப்பு இந்த ஃபிஷ்ல இருக்கு. அதனால இந்த டேனியோனெல்லா செரிப்ரம் இந்த ஃபிஷ்ஷை பெர்லின்ல உள்ள சாரிட்டி யூனிவர்சிட்டி சயின்டிஸ்ட் அவங்க ரிசர்ச் பண்றாங்க, ஆய்வு பண்றாங்க. இந்த டேனியோனெல்லா செரிப்ரம் இந்த ஃபிஷ் டிரான்ஸ்பரண்ட் கண்ணாடி போன்ற உடலமைப்பை இந்த ஃபிஷ் கொண்டுள்ளது. அதனால இந்த ஃபிஷ்ஷோட உடலுக்குள்ள இருக்கும் ஆர்கான்ஸை வெறும் கண்ணாலே பார்க்க முடியும். மீனோட உடலுக்குள்ள இருக்கிற உறுப்புகளை வெறும் கண்ணாலே பார்க்க முடியும். அதுக்கப்புறம் இந்த டேனியோனெல்லா செரிப்ரம் இந்த ஃபிஷ் இந்த மீனோட மூளை எப்படி செயல்படுது, அதுக்கப்புறம் மற்ற உறுப்புகளாம் எப்படி செயல்படுது போன்றவற்றை ஸ்டடி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த டேனியனில்லா செரிப்ரம் இந்த ஃபிஷ் இருக்கிற ஃபிஷ் டேங்கை ரிசர்ச்சர் ஒவ்வொரு முறையும் கடந்து போறப்ப ஒரு ஸ்ட்ரேஞ்சான சவுண்டு அவங்க கேட்குறாங்க, ஒரு சத்தத்தை அவங்க கேட்குறாங்க, ஒரு சவுண்டை கேட்குறாங்க. அந்த சவுண்ட் எதுல இருந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்ட்டு அவங்க ஃபர்ஸ்ட் கிளியரா தெரியல. அதுக்கப்புறம் அந்த சவுண்ட் இந்த டேனியனில்லா செரிப்ரம் இந்த மீன் இந்த ஃபிஷ் இருக்கிற இந்த ஃபிஷ் டேங்க்ல இருந்தா வந்திருக்கு அப்படின்னு அதுக்கப்புறம் கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த சிறிய உள்ள டேனியோனெல்லா செரிப்ரம், அதாவது 12 மில்லிமீட்டர் அளவை கொண்டுள்ள இந்த டிரான்ஸ்பரண்ட் மீன் இந்த சிறிய உள்ள மீன் எப்படி இந்த அளவு அதிகமான சவுண்ட் வெளிப்படுத்தும் அப்படின்ட்டு அவங்க இன்னும் ஃபர்தரா தெரிந்து கொள்வதற்கு இன்னும் ஸ்டடி பண்றாங்க. மூலம் ஸ்டடி பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹை ஸ்பீடு கேமரா மற்றும் லவுட் ஸ்பீக்கர் இதெல்லாம் பயன்படுத்தி இந்த டேனியோனெல்லா செரிப்ரம் இந்த மீன் எப்படி அதிக அளவு சவுண்டை வெளிப்படுத்துது அப்படின்ட்டு அவங்க ஸ்டடி பண்றாங்க. ஸ்டடி பண்றப்ப இந்த டேனியோனெல்லா செரிப்ரம் இந்த மீன்ல இந்த ஃபிஷ்ல யூனிக்கான சவுண்ட் ப்ரொடக்ஷன் சிஸ்டம் இருக்கு அப்படின்னா கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது இந்த ஃபிஷ்ல ஒலியை உற்பத்தி பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு அப்படின்னா கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்ன அமைப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ட்ரம்பிங் கார்ட்லேஜ், அதாவது குருத்தெலும்பு மற்றும் ஸ்பெஷலைஸ்டு ரிப் விலா எலும்பு மற்றும் ஃபெட்டிக் ரெசிஸ்டன்ஸ் மசில்ஸ் இதெல்லாம் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த அமைப்பெல்லாம் இந்த எலும்பெல்லாம் யூனிக்கான சவுண்ட் ப்ரொடக்ஷன் சிஸ்டம் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது ஒலியை உற்பத்தி செய்யக்கூடிய அமைப்பு இது அமைப்பு இந்த மீன்ல இருக்கு. இந்த அமைப்பை பயன்படுத்தி இந்த டேனியோனெல்லா செரிப்ரம் இந்த மீன்ல உள்ள ட்ரம்பிங் கார்ட்லேஜ், அதாவது குருத்தெலும்பை அதிவேகமாக தொடர்ச்சியாக செயல்பட வைக்கிறதுனால அந்த ஃபிஷ் அதிகமான சவுண்ட் வெளிப்படுது அந்த ஃபிஷ்ல இருந்து அப்படின்ட்டு சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த சவுண்ட் 140 டெசிபல்ஸ் வரையும் அதோட சவுண்ட்ஸ் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த சவுண்ட் அந்த வாட்டர்லேயே ரிஃப்ளெக்ட் பண்றதுனால அதிகமான சவுண்ட் மேலும் அதிகரிக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த சவுண்ட் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கன் எடுத்து ஷூட் பண்ணா எந்த அளவு சவுண்ட் இருக்கும், அதாவது ஒரு துப்பாக்கி எடுத்து சுட்டா எந்த அளவு சவுண்ட் இருக்குமோ அந்த அளவு சவுண்டை டேனியோனெல்லா செரிப்ரம் இந்த மீன்ல உள்ள சவுண்ட் ப்ரொடக்ஷன் சிஸ்டத்துல உள்ள ட்ரம்பிங் கார்ட்லேஜ், அதாவது தெலும்பை பயன்படுத்தி அதிவேகமாக தொடர்ச்சியாக செயல்பட வைக்கிறதுனால இந்த அளவு சவுண்ட் வெளிப்படுது அப்படின்னு சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த சவுண்டை மேல் ஃபிஷ் மட்டும்தான் வெளிப்படுத்துது அப்படின்றது அதிகமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது ஒரு பெரிய வாட்டர் டேங்க்ல டேனியோனெல்லா செரிப்ரம் இந்த 8 மேல் ஃபிஷஸ் 8 ஆண் மீன்களை ஒரு பெரிய வாட்டர் டேங்க்ல விட்டோம்னா அதுல 3 மீன்கள் 3 மேல் ஃபிஷஸ் அதிகமான சவுண்டை வெளிப்படுத்துது அப்படின்னு சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த அதிகப்படியான சவுண்ட் எதற்கு வெளிப்படுத்துது அப்படின்னு இன்னும் கிளியரா தெரியல அப்படின்னு சயின்டிஸ்ட் சொல்றாங்க. பட் ஆனா இதனால இருக்கலாம் அப்படின்னு சயின்டிஸ்ட் சொல்றாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த டேனியோனெல்லா செரிப்ரம் இந்த ஃபிஷ் மியான்மரின் கலங்கலான நீர்ல இந்த ஃபிஷ் உருவானுச்சு. இன்னொரு ஃபிஷ்ஷை கம்யூனிகேட் பண்றதுக்கு, இன்னொரு மீனை கம்யூனிகேட் பண்றதுக்கு இந்த ஒலியை
இந்த சவுண்டை வந்து வெளிப்படுத்தியிருக்கலாம் அப்படின்னு சயின்டிஸ்ட் வந்து சொல்றாங்க. நம்ம இப்போ என்ன பார்த்தோம்னா, இந்த விரல் நுனி அளவில் இருக்கும் டேனியோனெல்லா செரிபிரம் இந்த ஃபிஷ் 12 மில்லிமீட்டர் அளவு கொண்டுள்ளது. இந்த டிரான்ஸ்பரண்ட் பாடியை கொண்டிருக்கு, அதாவது கண்ணாடி போன்ற உடலமைப்பு இந்த டேனியோனெல்லா செரிபிரம் இந்த ஃபிஷ் வந்து கொண்டிருக்கு. அதனால இந்த மீன் இதோட மூளை வந்து எப்படி செயல்படுது, மற்ற உறுப்புகளாக வந்து எப்படி செயல்படுது போன்றவற்றை வெறுங்கனாலே பார்க்க முடியும். அதுக்கப்புறம் இந்த சிறிய அளவுள்ள மீன் வந்து யூனிக் ப்ரொடக்ஷன் சவுண்ட் சிஸ்டத்தை வந்து கொண்டிருக்கு, அதாவது ஒலியை உற்பத்தி பண்ணக்கூடிய அமைப்பு வந்து இந்த டேனியோனெல்லா செரிபிரம் இந்த மீன்ல வந்து இருக்கு. அதுல ட்ரம்பிங் கார்ட்லேஜ், அதாவது குருத்தெலும்பை பயன்படுத்தி அதிக அளவு சவுண்டை வந்து வெளிப்படுத்துது அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த சவுண்ட் வந்து எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா 140 டெசிபல்ஸ் வரையும் அதோட சவுண்ட் வந்து இருக்கு. அதாவது ஒரு துப்பாக்கி எடுத்து சுட்டா எந்த அளவு சவுண்ட் இருக்குமோ, ஒரு கன் எடுத்து ஷூட் பண்ணா எந்த அளவு சவுண்ட் இருக்குமோ அந்த அளவு சவுண்டை வந்து இந்த டேனியோனெல்லா செரிபிரம் இந்த சிறிய அளவுள்ள மீன் வந்து வெளிப்படுத்துது அப்படின்னு வந்து சயின்டிஸ்ட் வந்து இப்போ ரீசெண்டாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை பற்றி நம்ம இப்போ பார்த்தோம். ஃபைனல் வீடியோ பற்றி காணும்.